let there be water, now here we see. Water, water everywhere, not a drop to drink, Daniel Defoe's Robinson Crusoe said. உலகெங்கிலும் தண்ணீர் ஒரு மிகப்பெரிய குறியீட்டு மொழியாக இயற்கை நமக்கு கொடுத்திருக்கின்ற கொடையாக வாழ்வின் ஆதார சுதியாக எங்கிலும் போற்றப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகின்றது. தண்ணீர், நீர்மை, குளிர்மை சேர்ந்து வெளிப்படையும் இந்த வேளையில் குளிர்ச்சிதான் வாழ்வின் மிகச்சிறந்த பரிசு. நீர்மையும் அன்பும் குளிர்மையும் கலந்த ஒரு படைப்பை வரவேற்க அவிக்னா குழுவினரின் தண்ணீர் குறித்த ஒரு நாட்டிய நிகழ்வோடு நாம் தொடங்க இருக்கின்றோம். தண்ணீரை அதன் கருணையை மையமாக வைத்து ஒரு நடன நிகழ்வை தருவதில் அவிக்னா குழுவினர் மகிழ்வும் பெருமையும் அடைகின்றார்கள். தி அவிக்னா டான்ஸ் ஆன்சாம்பிள், அ பிரிமியர் பெர்ஃபார்மிங் ட்ரூப் பேஸ்ட் இன் சென்னை, ஹாஸ் என்த்ரால்ட் ஆடியன்சஸ் வேர்ல்ட் வைட் வித் இட்ஸ் இன்னோவேட்டிவ் கோரியோகிராஃபி அண்ட் விவிட் பிரசன்டேஷன்ஸ். Artistic director G. Narendra and principal K. Mahalakshmi have strived hard to make Avigna one of the finest dance companies in the country today. It has had the privilege of performing in the presence of the late Pope John Paul II at the esteemed St. Peter's Square, Vatican. G. Narendra's forte lies in the blending classical dance with the modern approach without having to diverge from the aesthetics and the strong basics of the classical art form. He strives hard to maintain an immaculate style of presentation and focuses primarily on providing value-based entertainment, which is widely known for its sensitivity, creativity, and lucid presentations. The water in the oceans have enthralled us from time immemorial. It's an extremely fascinating realm of nature's creation. The cadence of the waves, the murmur of the seas, the life pulsating beneath the waters, all this and more comes together in this distinctive dance number. Like the sparkling waters are a gift to the eye, and so will be Thanneer. Indraya nigalvin mayyamaga inda pudinathin thalaippu, thiraipadathin thalaippu, idanai otti inda nigalvu inge ungalukku alikkapadugindrathu. What else will be more befitting than a wonderful performance by our troupe Avigna? I welcome the artists to the stage. Relax and enjoy. Raja avargale, respected Gulshan ji, respected Chandini,
Okay, my dear friend Chandini. Respected producer Mr. Harish and dear Vasanth. நான் அதிகமாக பேசுபவள் இல்லை, குறைவாக பேசுபவள், அதிகமாக சிரிப்பவள், இன்னும் அதுக்கு மேலே பாடுகிறவள். அதனால் தான் என்னோ வசந்த் வந்து இந்த படத்திற்கு தண்ணீர் என்ற இந்த தலைப்புள்ள படத்திற்கு இசை அமைக்க அழைத்திருக்கிறார்கள். ஐ எம் எக்ஸ்ட்ரீம்லி ஹாப்பி, இலேட்டட். ஐ ஃபீல் லைக் எ சைல்ட் கிஃப்டட் வித் a lot of confectionery, with a lot of affection, given this very unique, privileged opportunity to compose music for this. I feel it in my nerves and guts that this is going to be a wonderful, spectacular movie, especially with the blessings of Sri Ashoka Mitran. அதனால் சந்தோஷம் சந்தோஷம் என்று சொல்பவதை தவிர எனக்கு வேறு என்ன சொல்கிறதுன்றது தெரியல. வசந்த் சார் படத்தில் நீங்கள் எல்லா பாடல்களுமே நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த இசைக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு உயர்வான ஒரு இடத்த வந்து அவர் கொடுத்துருக்கிறார். எனக்கு அவர் பாடல்களை வந்து அவர் படத்தில் உள்ள அமையும் பாடல்களை வந்து கேட்டுக்கொண்டே இருப்பேன்னா. ஸோ அவர் விசிறி ஒரு விதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதனால் அவர் கேட்ட உடனே அது அதனோட கான்சிக்வன்சஸ் என்ன, என்ன எவ்வளவு தூரம் உழைக்கணும், எவ்வளவு ஒரு பெரிய சேலஞ்ச் அதுன்னு கூட நான் யோசிக்கலை. ஒரு புது விஷயம் செய்ய போகிறோம் அப்படின்ற அந்த ஆர்வத்தில் வந்து எஸ் அப்படின்னு சொல்லிட்டேன். கண்டிப்பாக வசந்த் சார் நீங்கள் ஹெல்ப் பண்ணணும், அது செய்வீங்கன்று நம்புகிறேன்னா. திரு பாரதி ராஜாவும் நானும் வி வர் சிட்டிங் தே அண்ட் going back on a nostalgic journey 2004 yes sir and the varadathil iruvarukkum padma shri virudu kedaithathu avarudaiya aashirvaadam periya alavala vandu engalukku venum indha padathirku enakku thanipatta murayila mega periya alavala venum kandipaga neenga kodupinga endru nambure innu solla pona ivanga ellarudaiya அன்பும் சப்போர்ட்டும் அதை தவிர மக்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக வந்து இருக்க வேண்டும், இருக்கும். அந்த அளவில் இந்த இசை அமையும். கிட்டத்தட்ட 25-30 வருஷமாக கர்நாடக இசை பாடிட்டுருக்கேன். அதனால் திரை இசை கேட்கலன்றது கிடையவே கிடையாது, நிறைய கேட்டுகிட்டே இருப்பேன்னா. எப்போ வந்து கச்சேரியிலேருந்து வெளியில் வந்த உடனே அட்லீஸ்ட் ஒரு வாரத்திற்கு ஒரு 5-6 மணி நேரம் சேர்த்து போட்டால் திரை இசை வந்து காதில் விழுந்துட்டே இருக்கும். அதனால் அந்த ஃபார்முலா என்னன்றது எனக்கும் ஒரு அளவுக்கு பரிச்சயம் இருக்குது. கண்டிப்பாக வசந்த் என்னுடைய நல்ல நண்பர், அதை ஆணைத்திரமாக திரும்பி சொல்லிக்கொள்கிறேன். என்ன அப்போ தான் வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்கன்ற ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஃபார்முலா எப்படி அமையணும் அப்படின்றது. இட்ஸ் எ சேலஞ்ச், இட்ஸ் அன் அட்வென்ச்சர். And I believe that I will give my best and do my best. And this venture for Tanneer will be the best. Thank you. Dear friends from the media, my dear director, Vasanth Sai sir, Bharati Raju sir, on behalf of Crossworld, Mr. Harish, thank you for coming on behalf of Crossworld Films. And not last but not the least, Mr. Gulshan ji. I was going on telling everybody, don't talk so much about me because I was a bit nervous. I truly believe that whatever achievements is not of my doing, but it's definitely God just led me into each of these places, and I just did my work. So I don't want to take any credit for any of these things, but enikku கொஞ்சம் தமிழ் தெரியும். அண்ட் ஐ வாண்ட் டு ஸ்பீக் இன் தமிழ் பிகாஸ் வசந்த் சார் கிளியராக சொல்லிட்டு இருக்க இந்த ஃபிலிமில் நோ டப்பிங். ஸோ ஐம் கோயிங் டு இஸ் கோயிங் டு புட் மீ ஆன் தமிழ் கிளாஸஸ் ஃபார் அட்லீஸ்ட் 2-3 மந்த்ஸ். ஸோ இப்போ ஃப்ரம் நவ் ஆன் ஐம் ஸ்டார்டிங் இன் தமிழ் டு டாக் டு யூ. ஒரு நடி இருந்தால், இந்தியன் சினிமா இந்த ஒரு நடி இருந்தால், தமிழ் சினிமாவில் இஃப் யூ டோன்ட் ஆக்ட் இன் தமிழ் சினிமா, ஐ திங்க் ஒரு இன்கம்ப்ளீட்னஸ் இருக்கு. நம்ம
Bollywood actresses like Aishwarya Rai avrangla ellam they started in Tamil, that's the truth. So enikku vanda even whatever I have done is good. I had done a film with Upendra in A in Karnataka, that was when I was studying long back. But enikku enna I feel as if this is a new beginning or a nadi madri, and for me or a rank newcomer madri I feel. I cannot even remember that I am an actress with and so from now onwards I have disconnected everything of what I did. I'm starting as a brand new actress, and there is so much happiness that it is Vasant sir who is going to give me my next start, and I thank you so much sir. Adallada in the padathila in the book la Thanneer book la the character Jamuna, to play that I think is just the best part of my whole acting career. So just that I got an opportunity, it is. I thank so much the media, the guests and people here. I just need your blessings, and I'm very grateful to be here. Thank you. And I thank Crossworld Films because I know they have a vision to take this film to bigger areas beyond Tamil, to national and international at some point, and that itself I hope we will achieve one day. Thank you so much. Anbu Sivam irandenbar arivilar anbe sivam enbadai arigilar yarum anbe sivam endarindapin anbe sivamai amarndirundare anbe sivam ellorukkum en vanakkam oru romba surukkamana rendu rendu point sollittu mudichurrena mudhalla indha edathila neenga nolaiyira bodhu indha edathila enoda gurunadharoda padatha paathirpinga avaroda பேருக்கும் புகழுக்கும் அவருக்கும் எனக்குமான நெருக்கத்துக்கும் இந்த அரை அளவுக்கு பெரிய ஃபோட்டோ வைக்கலாம், ஆனால் ரொம்ப சின்ன ஃபோட்டோ இருக்குது, சில பேர் அதை கவனிச்சிருக்கலாம். அந்த ஃபோட்டோவுக்கு பின்னாடி ஒரு சின்ன கதை இருக்குது. அவரோட படம் என்ன, அவர் வந்து சில பேர் நம்ம என்ன நினைப்போம்னா சாஸ்வதம்னு நினைப்போம், அது ஏன் அப்படி நினைக்கிறோம்னு தெரியாது. நம்மளுக்கு அவங்க ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதுனால அவங்க என்றைக்குமே நம்மளோட இருப்பாங்கன்னு நினைப்போம். அப்படி தான் நான் ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன். ஒரு போன வருஷத்தோட ஒரு ஆரம்பத்தில் அவருக்கு அப்பப்போ கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போனபோது என்ன அறியாமல் எனக்குள்ளே மனசில் தோணுச்சு, சரி நான் இது வரைக்கும் அவரோட படத்தெல்லாம் என்னோடய ஆஃபீஸில் வச்சதில்லை, எங்கேயும் வச்சதே இல்லை. எங்கள் வீட்டில் எந்த படமும் எங்கள் வீட்டை சேர்ந்தவங்களோட படமே இருக்காது. ஏன்னா நம்மளே வீடு கட்டி நம்ம படத்தை வச்சுக்கிறது யார் தடுக்க போகிறா, எவ்வளோ வேணால் வச்சுக்கலாம், வாளுக்கு பதிலாக கூட படமே வச்சிடலாம். பட் அதனால் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஆனால் ஒரே ஒரு படம் என்னோடய அலுவலகத்தில் என்னோடய வீட்டில் எல்லாத்துலேயும் சேர்த்துருக்கிற ஒரே ஒரு படம் கேபி சாரோட படம் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டேன். அவர்கிட்டே கேட்டேன், சார் இந்த மாதிரி உங்களோட ஒரு படம் வைக்க போகிறேன், எனக்கு இந்த பர்டிகுலர் ஃபிலிம் வேணும், இந்த ஃபோட்டோகிராஃப் வேணும்னு சொல்லி நான் ஒரு படத்தை காமிச்சேன். நானே ஒரு பிடிவாதக்காரன், ஏன்னா எங்களோட குரு எப்படி இருப்பார், அவர் வந்துட்டே அதெல்லாம் வேணாம் நான் உனக்கு ஒன்று பண்ணித்தரேன் பேசாமல் இரு, உனக்கு ஃபோட்டோ தானே நான் தரேன் அப்படின்னு அவரே செலக்ட் பண்ணி, அவர் செலக்ட் பண்ண ஃபோட்டோ அது, அவரே அதை ஃப்ரேம் பண்ணி டூ திஸ் ஃபிலிம். தட் டூ தே ஹவ் ப்ராட் லாட்ஸ் ஆஃப் இன்ட்ரெஸ்டிங் டேலண்ட் அண்ட் பீப்புள் டு திஸ் ப்ராஜெக்ட் அண்ட் தே ஹவ் ரியலி மேட் இட் வெரி பிக். ஐ எம் ரியலி ஹாப்பி அண்ட் ஐ எம் very thankful to Crossworld Films, and definitely I'm very happy Gulshan Grover, I'm looking forward to working with you and Chandini, and definitely I'm very happy that I'm going to work with Sudha Raghunathan. Avanga vandu romba adakkama solranga innikala keyboard vechirukavanga la music director and the level la irukku avangalukku iseyila theriyadum illa paadalla theriyadum illa so andha thirai isei avangalitta irundhu oru sirandha isei vara mudiyum ena na oru rasigan eppoyume paadalgalukku so avangalitta irundhu oru best music varum. எல்லா விதத்துலேயும் ஒரு நிச்சயமாக உங்கள் மனசுக்கு பிடிச்ச ஒரு திரைப்படமாக எடுப்பதற்கு இந்த தண்ணீரை என்னால் முயற்சிகளை செய்வேங்கிறத இந்த மேடையில் சொல்லிக்கிறேன். வந்திருந்து வாழ்த்தி அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கமும். தேங்க்யூ. என் இனிய தமிழ் மக்களே, தண்ணீர் இந்த படத்தின் தயாரிப்பாளம் மரியாதைக்குரிய ஹரிஷ் அவர்களே, இந்திய கலைஞனாக உலக மண்ணில் எல்லாம் தடம் மதித்து பெருந்தன்மையோடு தமிழை மதித்து பறந்து வந்திருக்கும் எங்களுடைய குல்சன் குமார் அவர்களே, காஃபியோடு கொஞ்சம் சக்கரை கலந்த மாதிரி ஆங்கிலத்தோடு கொஞ்சம் தமிழை கலந்து பேசிய மறந்திருக்கும் எங்களுடைய மரியாதைக்குரிய சாந்தினி அவர்களே, வசந்த் அழகியலும் உணர்ச்சிகளும் பிணைந்து ஒரு இலக்கியவாதியாக இன்றளவும் எந்த படங்களிலும் எந்த குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு நேர்த்தியாக படம் பண்ணுவோம்,
அந்த படம் பண்ணுவது வேறு, நேர்த்தியாக படம் பண்ணுவான். அதில் இன்ன வரைக்கும் நான் என்னை பார்த்து ரசிச்சுக்குவேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்து ரசிக்கிறதும் நான் அவனை ரசிச்சுக்குவேன். அப்பேற்பட்ட என் அன்புக்கும் பார்த்ததுக்குரிய வசம். இதுக்கப்புறம் தொகுப்புரை வழங்குவதற்காக எங்களுடைய காய்ந்த பூமி, கரிசல் பூமின்னு சொல்லுவாங்க, ராமநாதபுரத்து மண்டல மல்லாங்கனூரில் பிறந்த, இங்கே வந்து பேசும்போது பேரிலேயே தமிழச்சி. சரி, தொகுப்புரை புறம் தமிழிலே இருக்கணும்னு பார்த்தா தட்டாலடியாக ஆங்கிலத்தில் அத்தியற்புதமாக பேசி, ஏன்னா இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்தவங்க. எனக்கு ஒரு பெருமை என்னென்னா, எங்கூர் பூமியில் பிறந்து இந்த மல்லாங்கனூரில் தமிழுக்கு ஓகே, இந்த ஆங்கிலத்துலேயும் இவ்வளோ விளையாட முடியுமா அப்படின்னு தெரிஞ்சது. அப்புறம் பார்த்து தோப்புறம் தமிழச்சி பேரை வச்சுக்கிட்டு ஆங்கிலத்திலையும் பேசணும் அப்படின்னு யோசித்தேன். வந்திருக்கிறது குல்சம் அந்த சாந்தினி இன்ன அவர்களுக்காகவே ஆங்கிலத்தில் உரையாடினான்னு நினைக்கிறேன். அதனால எனக்கு வரும்போது இங்கிலீஷில் பேசுவான்னு நினச்சேன், இவனுக்கு எங்கே புரிய போகுதுன்னு தமிழில் தான் பேசுவான். கிரேட். இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவன் என் மேலே வச்சுருக்க ரொம்ப பெரிய பார்த்து அந்த நிகழ்ச்சிக்கு வர கஷ்டம். இப்போலாம் வேணாம், என் வயசு தான் போயிடுச்சு. சும்மா போயிட்டு காலையில் எழுந்திரிச்சு வேகமாக மண்டையை உடைச்சி என்ன போய் பேசுறது, வேகமாக போகணும், டைமுக்கு வாங்குவாங்க, இன்னுமா நம்ம ஓட முடியாது. சரி, அன்புக்கு ஓடுறோம். எதுக்காக வேண்டி தேடி வந்தோமோ அது வரும்போது இப்போ எனக்கு வேணான்னு இருக்குங்க. எந்த புகழ்ச்சிக்காக வேண்டும், இந்த ஆரவாரத்திற்காகவும் இந்த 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 சந்தையில் வந்து கலந்துக்கணும்னு ஓடி வந்தேன். இப்போ இது வேணான்னு அந்த மாதிரியெல்லாம் ஃபீல் வருது. ஏன்னா என்ன பாலச்சந்திரன்லாம் நினச்சி பார்த்தேன்னா, பாலுமேதனா, வாட் இஸ் திஸ் லைஃப், எவ்ரி திங்ஸ் வெரி ஜீரோ. பட் இதுதான் சின்ன சின்ன அழகிய அம்சங்கள். இதை தவற விட்டு விடாதே, மறைவுக்கு முன்னால் இதையெல்லாம் கலந்துகொள் என்கின்ற ஒரு இதை ஒரு ஞானம் சொல்லித்தான் அதெல்லாம் வந்தேன். இல்லைன்னா ஐ வாண்ட் டு கெட் அவே ஃப்ரம் எவரி திங். பட் அப்படி போயிட்டோம்னா ஜடமாயிருமே, வேணாம் அப்படிங்கிறது. ஐ வாண்ட் இன்வால்வ் மை செல்ஃப். அதை அந்த சந்தர்ப்பத்தை கொடுத்துருக்கான் வசந்த், தேங்க்யூ. நான் இங்கிலீஷில் பேசுகிறேன், நான் இங்கிலீஷில் பேசுகிறேன். குல்ஷன் வரைக்கும் சாந்தி புரியணும்னா இங்கிலீஷில் தான் பேசுவேன், பேசிடுவேன். பாவம் அவங்க அதை டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லி கேட்பாங்க. என்னுடைய இங்கிலீஷை பேசுனா அப்புறம் மறுபடியும் தமிழச்சி தங்க பண்ணி தான் வந்து இப்போ டிரான்ஸ்லேட் பண்ணணும் ஏன் இங்கிலீஷை. அதனால் எனக்கு தெரிஞ்ச தமிழ் வந்து யாராவது தெரிஞ்சவங்க நான் என்ன பேசுனேங்கிறது அது குல்ஷன் சொல்லிடுங்க. Thank you.